இன்று அதிகாலை 1 மணியளவில் குறித்த தீ பரவியதாக நல்லதண்ணி போலீசார் தெரிவித்தனர். தோட்ட தொழிலாளர்கள், பாதுகாப்பு பிரிவினர், போலீசார் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொழிற்சாலையில் ஏற்பட்ட மின்னொழுக்கே தீ விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மஸ்கலிய பெருந்தோட்ட நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நல்லதண்ணி லட்சப்பான தோட்டத்தின் தேயிலை தொழிற்சாலையில் இன்று அதிகாலை 1 மணியளவில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. தேயிலை தூள் உற்பத்தி பிரிவில் ஏற்பட்ட தீ தேயிலை இலைகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த சேமிப்பு அறைக்கும் பரவியதாகவும் பொதி செய்யப்பட்ட தேயிலை தூளும் பெருமளவில் எரிந்து நாசமானதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பரவிய தீ தோட்ட மக்களால் ஏனைய பகுதிகளுக்கு பரவாமல் கட்டுப்படுத்தப்பட்டது. இருப்பினும் தோட்ட நிர்வாகம் திட்டமிட்ட தீயை மூட்டியதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தீயினால் ஏற்பட்ட சேதம் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. மேலும் தீயில் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை. தேயிலை தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. நல்லதண்ணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களை ஏமாத்துறாங்க. சொன்னையா வச்சுதான் சார் මාත්මත බස තමයි ඔක්කොම ගෙනි දීලා තියෙන්නේ. මේක බලන්න සර් බලන්න මේක මොනවද කියලා. මේක මොකද්ද මේ පැකින් කරා මේ මිනිසුන්ට පුවාල වුණාතෙන් පිළිගන්නේ මොනම මේ වැක්කේ ඔක්කොම ඒකන බූට් කරනවා. අපි මේ පයින් ගිහලා පුවාල කරනවා. ඒක පිළිගන්නේ නැහැ. මේ සැසිටිව් එකට මාත්‍යලා ගණ්ඩ දෙන්නෙත් නැහැ මොනවා. මේක බෙන්න. මේක ඉන්වෙස්ට් නම්බර් එකක් නැහැ ගොන්න සල්ල බෙන්න. මේ තියෙන මේක තමයි. මේක තියෙන්නේ. මේක කුණු ඔක්කොම යා வேற தீனு கொண்டு போய் போறான். आपका वाइट वाइट जुटा है இன்னைக்கு நல்ல கோலெல்லாம் அமத்திட்டாங்க. டோனி செக் பண்ணாங்களா? இன்னைக்கு செக் கரா சார். நடகட்ட வெளிய வந்தோட கடைசில அவங்களே வச்சிட்டாங்க. தினேஷ் ஸ்கூல் போடு. அவங்க 2 பேரும் மேல வந்திருக்காங்க. அங்க புடிவே अगर मैं ओली ट्रैवल से ओली ट्रैवल बस से योगनो मैं करला मत सीधे हीर में गिन्न करते हीर के वेला हो कितना मनी मैं दारा ओकन नकन की ना नेट कर ठीक है ඔක්කොම දාලා අඹරලා මේකම තේකෝ සර් තේකෝ සත්‍ය සර් ഞാൻ
ඔව් එන කතා ඉතින් බයින්න බයින්න මෙතන අරපත් බයින්න පුළුවන් අරපත් බයින්නද බයින්න පුළුවන් යා අවනෝ මචං ඉස්සලා සිටින් එක මේකද මේකට තමයි මේ ගිනිගන්නේ එකක්වත් මේ ඉන්න බෑ එච්චරයි වැන්දලා දාලා ඔක්කොම ලයිමට ගෙලිනවා මාත්‍ර ඔක්කොම උට අත වෙනකොට අපිට උත්තරයක් ඕනේ මේකට මේල කිසිම දෙයක් බලන්නේ බලන්නේ ඒගොල්ලන්ට වැඩ විතරයි ඕනේ බප්පු ඔක්කොම බප්පු අපේ අනාගතම වර කරා දැන් පාපේ ආලා අපේ ලක්ෂමන් වාදනාකටම එයාලා අවුරුද්දක් කාමරට ඇවිල්ලා ඉන්නේ ඔක්කොම ரெண்டு பேரும் அங்கிட்டு தான் போனாங்க இந்த விஞ்சி பக்கம்